சார் என் வீட்டு நாய்க்கெல்லாம் நான் காசு விஷயத்துல பாக்குறதே கிடையாது சார். நேத்து கூட மட்டன் வேணாம் நான் வாங்கிட்டு வந்து ஊட்டி விட்டனே அவனுக்கு. சரி தனியார் பணம் கூட்டும் போயிட்டு கமிஷன் காசு வாங்கலாம்னு பார்த்தா ஒரு 4-5 பேர் லாக் பண்ணிட்டானுங்க. கொஞ்சம் சீக்கிரம் கிளம்பி வா, மாத்திரை போட்டு படுத்துனுங்கிறியா? அடே வாடா மாட்டினுங்கறா. எங்கே செல்லும் அங்க தண்ணி இருக்கும் பயப்பட சொன்னா ஏய் நீரானது எண்ணெய் சரி வந்து தொலைவா. பெரிய பையன் வேலைக்கு போயிட்டான், சின்ன பையன் படிக்கிறான். யார் அப்ப கடைக்கணும்? தம்பி முக்காடு போட்டு முற வரீங்க வாங்க. எல்லாம் ரெடியா ஓகே மைக் செக் அப்புறம் குவாலிட்டி கம்மியா இருக்குன்னு சொல்ல